Hello guys, welcome back to valarmathi photography channel. இது டோட்டலா ஃபேக் ரெயின் செட்டப் ரொம்ப சிம்பிள் தான், பட் ரிசல்ட் நல்லா வரும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபேக் ரெயின் செட்டப் எப்படி பண்ணுறோம், செகண்ட் இந்த ஷார்ட்ஸ் எப்படி கேப்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். தேர்ட் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்போ எடுக்கிறது ஃபுல்லாகவே நல்ல சன் வெளிச்சத்தில் எடுக்கிறோம். நமக்கு வந்து ரெயின் செட்டப் எடுக்கும்போது கொஞ்சம் க்ளூமி எஃபெக்ட் தேவை, அதனால சின்னதாக எடிட் பண்ணியிருப்பேன். அந்த பார்ட் தேர்ட் பார்ட் தான் டோட்டல் வீடியோ கண்டென்ட். இந்த ஷார்ட்க்கு நாங்கள் சூஸ் பண்ண லொக்கேஷன் தான், பட் இங்கே வெயில் அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டும் ரொம்ப நேச்சுரபுளாக இல்லை. ஸோ ஒரு நல்ல லொக்கேஷன் தேடிட்டு இருந்தோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொஞ்சம் செடியெல்லாம் வச்சு பேக்ரவுண்ட் கூட கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் அழகாக இருந்துச்சு. இதான் நம்ம லொக்கேஷன் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டோம். இந்த ஷூட்க்கு மாடல் மை சிஸ்டர் ஐஸ்வர்யா, செகண்ட் இவங்க தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் சொல்லணும். ஸோ இவங்களால தான் ரெயினே வரப்போகுது. அந்த டியூப்பில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறது இவங்க தான். நம்ம ஷூட்டில் வாட்டர் இஸ் த மெயின் திங். ஸோ வாட்டர் அதிகமாக செலவாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாட்டருக்கு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லிமிட்குள்ளேயே யூஸ் பண்ண பார்த்தோம். செட்டப்லாம் ஓகே. இப்போ நமக்கு முக்கியமான அந்த ரெயின் எஃபெக்ட் இந்த வாட்டர்லேருந்து கிடைக்கான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். ஹைட்டு அதிகமாக இருந்து வாட்டரை ஸ்ப்ரே பண்ணுறதுனால அந்த ரெயின் எஃபெக்ட் பெட்டராக இருந்துச்சு. ரொம்ப ஹைட்டில் இருந்து அந்த வாட்டரை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த அம்பர்லா மேலே மழை மாதிரியே தொப்புன்னு வாட்டர்லாம் விழுந்து நல்லாவே ரெயின் எஃபெக்ட் இருந்துச்சு. ஸோ இந்த ரெயின் எஃபெக்டை மனசில் வச்சுட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட் கேப்சர் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம செகண்ட் ஷாட் வந்துட்டோம். செகண்ட் ஷாட் நம்ம எப்படி எடுக்க போகிறோன்னா, அந்த வாட்டர் அப்படியே அம்பரலா வழியாக வழியும் போது நம்ம மாடல் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஜஸ்ட் அந்த இதில் வாட்டர் அப்படியே ஹோல்ட் பண்ணி ஒரு இயற்கை அந்த மழையை ரசிக்க மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கேப்சர் பண்ணலான்ட்டு இருந்தோம். ஓகே, போன 2 போஸுமே நம்ம வந்து டேரக்ட் ஸ்ட்ரெயிட்டாக வச்சே கேப்சர் பண்ணிட்டோம். இப்போ ஒரு சேஞ்சுக்கு பேக் போஸாக நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்வேர்டாக மாடலை நிற்க வச்சுட்டு லைட்டாக ஃப்ரண்டில் திரும்பி பார்க்க சொன்னோம். அப்போ அந்த வாட்டர் ட்ராப்லாம் அந்த அம்பர்லா வழியாக வழியும். வாட்டர் அப்படியே ஃபேஸ்க்கு ஃப்ரண்டில் அப்படியே ஃப்ளோ ஆகும். அப்படியே ஒரு சின்ன டேனிங் போஸ் இதில் கேப்சர் பண்ணிங்கன்னா அந்த போஸ் அழகாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளான் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் இப்படி கேப்சர் பண்ணோம். இந்த 3 ஃபோட்டோஸ் கேப்சர் பண்ணதுக்கே ஒரு 40 மினிட்ஸ் அப்படியே ஆகிட்டு டயர்ட் ஆகிட்டோம். ஸோ ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் என்ன போஸ் ட்ரை பண்ண போகிறோன்னா, ஒரு சிட்டிங் போஸ். இந்த போஸ் தான் நான் எடுத்த போஸ்லேயே பெஸ்ட் போஸ்ன்னு சொல்லுவேன். பிகாஸ் அந்த அளவுக்கு அந்த சுச்சுவேஷன் பேக்ரவுண்ட்லாம் செட் ஆகிருந்து. ஜஸ்ட் இந்த மாடல் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வாட்டர் ட்ராப்லாம் அப்படி கீழே வலிஞ்சு ஏற்கனவே நல்ல தொலியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் உள்ள அந்த ப்ரௌன் கலரில் அந்த மட்டு அப்படியே அந்த சோரில் பரவி இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே க்ரீன் கலர் லீஃப். பேக்ரவுண்டில் மட்டும் தான் க்ரீன் கலர் லீஃப்னு பார்த்தா ஃப்ரண்ட்லுமே க்ரீன் கலர் லீஃப் இருந்துச்சு. பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா சுற்றி ஃபுல்லாக க்ரீன் கலர் லீஃப். அதுக்கு சென்டரில் அப்படியே நம்ம மாடலில் உட்கார வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அந்த இடத்துல அப்படியே 40 மினிட்ஸ் நம்ம வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அப்படியே அந்த ட்ரை ஏரியா கூட வெட் பிளேஸ் ஆகி சவுதி மாதிரி இருந்துச்சு. இந்த பியூட்டிஃபுல் சுச்சுவேஷனில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறோம். இந்த ஃபோட்டோ ரியல் ரெயின் எஃபெக்ட் மாதிரியே இருந்துச்சு. மொத்தமாக இந்த ஷூட் முடிகிறதுக்கு 1 hour ஆச்சு. ஒரு வழியாக முடிச்சிட்டோம். ஸோ முடிச்ச அப்புறம் என்ன ஆச்சுன்னா, மாடலோட ட்ரெஸ் எல்லாம் தொப்புன்னு நனைஞ்சிட்டு. இப்படிலாம் மெனக்கிடுற தேவையே இல்லை. எனக்கு சிஸ்டராக பிறந்த ஒரே பாவத்துக்காக இந்த ஒரு காரியம் நடந்து விட்டது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த சிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா 1 hour மேலேயே நின்று ஸ்ப்ரே பண்ணாங்க. ஸோ ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு போத். இவ்வளோ எஃபெக்ட் போட்டு இந்த ஷூட்டை கேப்சர் பண்ணப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது வி ஆர் வெரி ஹாப்பி. நாங்கள் இந்த ஷூட்டை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இன் சேம் வே நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடோப் லைட்ரூம் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் பிக்சரை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக கிராப் பண்ணிக்கோங்க. பிக்சர் செட் ஆன உடனே இப்போ நம்ம எடிட்டிங் ஆரம்பிச்சிடலாம். இந்த ஷாட்டில் நான் எக்ஸ்போசியர் கொஞ்சம் கூட்ட போகிறேன். ஏன்னா நான் ஷாட்டை எடுக்கும்போது இது ஒரு ஆக்ஷன் ஷாட்னால நான் வந்து ஷட்டர் ஸ்பீடை கொஞ்சம் ஹை ரேஞ்சில் 1/500 அந்த ரேஞ்சில் வச்சேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபிக்ஸ்டு ஆப்பர்ச்சர் ஐஎஸ்ஓ இன்க்ரீஸ் பண்ணினேன். ரொம்ப நாய்ஸ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரளவு தான் இன்க்ரீஸ் பண்ணேன். அதனால கொஞ்சம் டார்க்னஸ் அதிகமாக இருக்கும். அதனால் எக்ஸ்போசியரை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டேன். கான்ட்ராஸ்ட்டை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஹைலைட்டு பிரச்சனை தொட வேண்டாம்.
ஷேடோஸை கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ஒயிட்டை லைட்டாக குறைச்சி விட்டுக்கோங்க, பிளாக் ஆல்சோ -14 இந்த ரேஞ்சில் வச்சுக்கோங்க. இப்போ செகண்ட் ஆப்ஷன், அதாவது அந்த கலர் அப்படியே ஒரு பாட்டில் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குல்ல, அந்த ஐக்கானை எடுத்துகிட்டு அதில் வைப்ரன்ஸை கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. பிகாஸ் நமக்கு ரொம்ப அந்த அந்த சேச்சுரேஷன் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு எல்லோயிஸ் தேவையில்லை, நமக்கு வந்து ஒரு மூடி எஃபெக்ட் தான் வேணும், ஒரு டார்க் மூட் வேணும், அதனால் குறைச்சி விட்டுக்கோங்க. இப்போ அந்த சுற்றி உள்ள லீஃப் எல்லாமே டார்க் க்ரீன் கலரில் மாறணும். அதுக்கான ஒரு சின்ன ப்ராசஸை நான் அதில் பண்ணியிருப்பேன், அந்த கலர் சேஞ்ச் பண்ணியிருப்பேன், அந்த கலர் கரெக்ஷனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் முடிஞ்சப்பறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஒரு ப்ளூ கலர் இருக்குல்ல, அது லைட்டாக ஒரு ப்ளூ கலர் அந்த வால் கூட கொஞ்சம் ஒரு ப்ளூ கலரில் இருக்கும், அந்த ப்ளூ கலர்லாம் கொஞ்சம் குறைச்சி விடுறதுக்காக ப்ளூ கலரை சூஸ் பண்ணி அதில் கொஞ்சமாக சேச்சுரேஷனை குறைச்சி விட்டுருப்பேன். அவ்வளோதான். தேர்ட் எஃபெக்ட் ஆப்ஷன் எடுக்கிறோம், அந்த கட்டை மாதிரி இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை எடுத்துகிட்டு அதில் கிளாரிட்டியை 9 ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் வினேட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எடுத்துகிட்டு அதுதான் முக்கியமான ஆப்ஷன், நமக்கு அந்த டார்க் மூட் எஃபெக்ட் கொடுக்க போகிறதே அதான், அதை -43 ரேஞ்சில் வச்சுட்டு முடிச்சுடுங்க. அதுக்கப்புறம் டீடைல்ஸ் ஆப்ஷன் எடுத்துகிட்டு அதில் ஷார்ப்னிங் கொஞ்சம் ஏற்றிட்டு நாய்ஸ் ரிடக்ஷன் ஒரு 40 ரேஞ்சில் போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டீடைல்ஸை 100 லெவல்ஸ்க்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டோட்டல் எடிட்டிங்குமே முடிஞ்சுட்டு, இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எஃபெக்டை பாருங்கள், நமக்கு அந்த ரெய்னி எஃபெக்டோட அந்த டார்க் மூட் எஃபெக்ட் பெட்டராகவே இருக்கும். நம்மளோட டோட்டல் எடிட்டிங் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பவும் போல் சேவ் டு ஸ்டோரேஜ் கொடுக்குறீங்க, உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணுறீங்க. வீடியோட ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுறீங்க நம்புறேன். இப்போ லைக் திஸ் வீடியோ ஹிட் லைக் பண்ணேன். இன்ஸ்டாகிராம் என்ன ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி பலர்மதி ஃபோட்டோகிராஃபி. அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பாய்.